தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அண்ணமால் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தாவேக அரசால் தயார் செய்யப்பட்டுள்ள ஆளுநரின் உரை தங்க முலாம் பூசப்பட்ட தகரம்தான் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள தினகரன், அனைத்து இந்தியர்களும் ஒரு புதிய மொழியை உருவாக்க வேண்டும் என்ற பேரறிஞர் அண்ணாவின் வாதத்திற்கு முரணாக இருமொழி கொள்கையே தொடரும் என்று அறிவிப்பதும், தேசிய கல்விக் கொள்கையின் அம்சங்களை ஆராயாமல் கண்மூடித்தனமாக எதிர்ப்பதும் மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாகி உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தாவேக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருந்த வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றுவதற்கான உத்தரவாதமோ செயல் திட்டமோ ஆளுநர் உரையில் இடம்பெறவில்லை என்றும் விமர்சித்துள்ளார். தேர்தலுக்கு முன்பாகவே தமிழகத்தின் உண்மையான நிதிநிலையை அறிந்திருந்தும் மக்களை ஏமாற்றும் நோக்கில் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை தாவேக அரசு அள்ளி வீசியது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.